லாஸ் ஏஞ்சல்ஸில் ரொம்பவே அதிகமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு லாஸ்ட்டு 3 நாளாக. அந்த நேரத்தில் மெகுலுக்கு அந்த 3வது நாள் டிடெக்டிவ் மெகுலுக்கு ஒரு கால் வருது. ஒலிவியா மர்டர் ஆயிட்டாங்க, அவங்கள யாரோ கொன்னுட்டாங்கன்னு சொல்லி கால் வருது. மெகுலும் அந்த ஒலிவியா இறந்த இடத்துக்கு அங்கே போய் ரீச் ஆகுறாரு. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு. அங்கே வேலை செய்கிற வேலைக்காரிக்கிட்ட அவரு கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, நான் ஒலிவியாவோட குழந்தைய பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவன் நல்லா விளையாடுனான். அதனால எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. என்னோட கவனம் ஃபுல்லா அவன் மேலதான் இருந்தது. அவங்களோட பிரதர்கிட்ட கேட்கும்போது, அன்னைக்கு ஃபுல்லாக நான் பீச்சில் இருந்தேன், எனக்கு ஒன்றும் தெரியாது. அவங்க ஹஸ்பண்ட்டை கேட்கும்போது, சார் நான் அன்றைக்கி ஃபுல்லாக ஆஃபீஸில் இருந்தேன், உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் என்னோட ஆஃபீஸில் கால் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக இதை நான் பண்ணலை. இப்போ இவங்க 3 பேர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது யார் ஒலிவியாவை கொண்டிருப்பாங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அப்படி உங்களால் சொல்ல முடிஞ்சா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.